Hi guys, welcome to kalakal kitchen. இன்றைக்கி நம்ம டொமேட்டோ கெச்சப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தக்காளி, காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு, சுகரு, கொஞ்சோண்டு உப்பு. 1 கிலோ தக்காளி எடுத்தோன்னா 1/2 கிலோ சர்க்கரை சேர்க்கணும். 1/2 கிலோ எடுத்தோன்னா 1/4 கிலோ சர்க்கரை சேர்க்கணும். இப்போ நம்ம உப்பு எல்லாமே தேவைக்கேற்ப லைட்டாக உப்பு போட்டால் போதும். அப்போ தான் சர்க்கரையோட டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்குறதுக்காக. இப்போ நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நிறைய வெந்துருச்சு. இதில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வேக தக்காளி ஆறுனதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு இப்போ அரைச்சதுக்கு போதும். ஆறுனதுக்கப்புறம் போடுங்க. இதே பெங்களூர் தக்காளியும் காஷ்மீரி சில்லி போட்டோம்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லாக்டவுன் பீரியடுன்றதுனால ஷாப்பிங் பண்ண முடியல. அதனால் இருக்கிற தக்காளியும் காஞ்ச மிளகாய் வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம ரைஸில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக மிக்ஸியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி வச்சு இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதில் இருக்க சீடு மற்ற எல்லாமே நம்மளுக்கு ஃபில்டர் பண்ணும்போது வெளியில் வந்துடும். இஞ்சி பூண்டு வேணுங்கவோ போட்டுக்கலாம், வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். அரைச்சி ஏற்கனவே இருக்க தண்ணி இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்ப அது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஒரு கொதி வந்தோடனே எடுத்துட்டு நம்ம டிஷ்ஷுக்கு சமோசா எல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.